ஒரு பெரிய பசுமைமிக்க காட்டில் பல மயில்கள் நடனமாடிக் கொண்டிருந்தன. அவற்றின் நீலம், பச்சை, பொன்னிற இறகுகள் பிரகாசமாக ஜொலித்தன. அவற்றைப் பார்த்து அனைவரும் கவரப்பட்டனர். ஆனால் அந்த மயில்களுக்குள் ஒரு குட்டி மயில் மட்டும் வெள்ளை நிறத்தில் இருந்தது. குட்டி மயில் மற்ற மயில்களைப் பார்த்து, எனக்கும் வண்ணமயமான இறகுகள் இருந்தால் நல்லாயிருக்கும் என்று எண்ணியது. ஆனால் அது தனியாக நிற்பதைப் பார்த்து மற்ற மயில்கள் பெரிதாக கவலைப்படவில்லை. இதனால் குட்டி மயில் சோகமாகிவிட்டது. ஒருநாள் குட்டி மயில் மனதில் ஏக்கத்துடன் வானத்தை பார்த்து கொண்டிருந்தது. அப்போது மேகங்களிலிருந்து ஒரு மாயமிக்க கன்னி கீழே இறங்கினாள். அவள் வெள்ளை நிற ஒளி வீசும் அழகான உடை அணிந்து முகத்தில் மென்மையான சிரிப்புடன் வந்தாள். அவள் குட்டி மயிலை பார்த்து, குட்டி, ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டாள். குட்டி மயில் தன் கவலையை சொன்னது. நான் மற்ற மயில்களைப் போல வண்ணமயமான இறகுகள் கொண்டிருக்க விரும்புகிறேன், ஆனால் என் இறகுகள் வெள்ளையாகவே இருக்கின்றன என்று கூறியது. மேகக்கன்னி இதைக் கேட்டதும், கவலைப்படாதே குட்டி மயிலே, உன் ஆசையை நான் நிறைவேற்றுகிறேன் என்று கூறினாள். மேகக்கன்னி வானத்தை நோக்கி தனது கைகளை நீட்டினாள். வானத்திலிருந்து ஒரு ஒளி வீசும் மழைத்துளி அவளது கையில் விழுந்தது. இதோ, இந்த மழைத்துளி உன் கனவுகளை நிஜமாக மாற்றும் என்று சொல்லி அந்த மழைத்துளியை குட்டி மயிலின் மீது தூவினாள். அந்த மழைத்துளி குட்டி மயிலின் இறகுகளைத் தொடும்போதே ஒரு அதிசயம் நடந்தது. வெள்ளை நிற இறகுகள் மெதுவாக நீலம், பச்சை மற்றும் பொன்னிறமாக மாறத் தொடங்கின. ஒளியில் அவை பிரகாசமாக ஜொலிக்க குட்டி மயில் ஆச்சரியத்துடன் தன் இறகுகளை பரப்பியது. குட்டி மயில் மகிழ்ச்சியுடன் நடனமாடியது. நான் அழகாக மாறிவிட்டேன் என்று மகிழ்ச்சியில் கத்தியது. இப்போது குட்டி மயில் மற்ற மயில்களுடன் சேர்ந்து நடனமாடியது. மற்ற மயில்களும் குட்டி மயிலை மகிழ்ச்சியுடன் வரவேற்றன. அது தனக்கென ஒரு தனித்தன்மை இருப்பதை உணர்ந்தது. மேகக்கன்னி இதைப் பார்த்து பெருமையாக சிரித்தாள். நீ உன் அழகை உணர்ந்தால் உலகமும் அதை பாராட்டும் என்று சொல்லி வானத்தில் மாயமாய் மறைந்து சென்றாள். குட்டி மயில் இனிமேல் தன் அழகை மட்டும் அல்ல, தனித்தன்மையையும் நேசிக்கக் கற்றுக்கொண்டது.